இது தாய்ங்களா? கடாவா? இது என்ன ரகம்னா? இது என்ன ரகம்? தலைச்சேரியா? போயர் ரகம். இது வந்து இங்கே உற்பத்தி ஆனதா? உங்ககிட்டே உற்பத்தி ஆனதா? குட்டி நல்லா வளமாக தான் இருக்குது, நல்லா சூப்பராக. குட்டியெல்லாம் ஒன்று கூட பழுதடை இல்லைங்களா? பழுதடிது. அதான் பண்ணையில் தான் வந்து பழுதடை தான் செய்யும். ஓரளவுக்கு தான். ஆனால் இப்போ வந்து இந்த வெயில் டைம் ஆயிடுச்சு. இந்த வெயில் டைமில் வந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இந்த சீட்டுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது வந்து இந்த மேல மரம் இருக்குதுல்ல, சுற்றி வந்து மரம் வச்சிருங்க. இந்த மரம் நிழல் வந்து பெரிய பெரிய மரம் இருக்குது. அந்த மரம் நிழல் வந்து மேலே படுறதுனால நீங்கள் தண்ணி தெளிப்பெல்லாம் தெளிக்க மாட்டீங்களா? சூரியன் இந்த பக்கம் போகும்போது நிழல் புறா இந்த பக்கம் நிழல் வந்து இப்போ நீங்கள் சுற்றி மரம் இருக்கிற இடத்த தான் அமைச்சிருக்கீங்க இந்த கொட்டாவை. சரி சரி சரி.